ஒரு கார் வாழும் உயிரினமா இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அட இந்த கார் மூச்சு கூட விடும்பா. 33 பயானிக் பிளாப்ஸ் வந்து இந்த காருக்கு பின்னாடி பொறுத்திருக்காங்க. இந்த காருடைய கலர்லயே நீங்க கெஸ் பண்ணிருக்கலாம், இது அவதார் வெர்ஷன் தான். சாம்பிளுக்கு ஒன்று சொல்லிட்டா, இந்த கார்ல ஸ்டேரிங் கூட கிடையாது. கான்செப்ட் காரை மெர்சிடிஸ் பென்ஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த அவதார் மெர்சிடிஸ் பென்ஸ் காரை பத்தி கொஞ்சம் விரிவா பார்ப்போம் வாங்க. உலகையே பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில கான்செப்ட் காரை மெர்சிடிஸ் பென்ஸ் இந்த அவதார் வெர்ஷன் காரை உருவாக்கிட்டு இருக்காங்க. உலக அளவுல ஃபேமஸான அவதார் படத்தை பேஸ் பண்ணி தான் இந்த காரை டிசைன் பண்ணிருக்காங்க. அவதார் படத்துல ஒரு சீன் இருக்கும். அந்த படத்துல இருக்கக்கூடிய டிராகனை ரைட் பண்ணணும்னா நம்மளுடைய முடிய அந்த டிராகனோட கனெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டிராகன் பறக்கும். அந்த மாதிரி தான் இந்த காருமே பாத்தீங்கன்னா நம்மளோட இன்டர்லிங்க் ஆகி இயங்கக்கூடிய வகையில இந்த காரை டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த காருடைய எக்ஸ்டீரியர் டிசைனை பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஃபியூச்சரை நோக்கி தான் இருக்கு. இந்த காருடைய டயரா இருக்கட்டும், மேல இருக்கக்கூடிய அவுட்லுக்கா இருக்கட்டும், இன்டீரியர் லுக்கா இருக்கட்டும், ரெண்டுமே மெர்ஜ் பண்ணப்பட்டு ஒரே மாதிரி வடிவமைப்புல கொடுத்திருக்காங்க. இந்த கார்ல எந்த இடத்துமே ஷார்ப்பான கார்னர்ஸ் இல்லாம சூப்பரா டிசைன் பண்ணப்பட்ட இந்த அவதார் கார் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது. அதாவது ஃபியூச்சரை நோக்கி நம்ம டிராவல் பண்ற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குமா. ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய கிரில் டிசைனே இலுமினேட்டர் சிஸ்டம்ல பண்ணிருக்காங்க. நம்ம காரை ஸ்டார்ட் பண்ண பிறகுதான் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய கிரில் டிசைனே நம்மளுக்கு தெரியுமா. காருடைய கதவை திறக்க ஹேண்டில் இருக்கணும்ல, இந்த காருக்கு ஹேண்டிலே கிடையாது, ஃபிங்கர் பிரிண்ட் தான். ஃப்ரண்ட் வீல் ஆர்ச்சு கீழே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரை வச்சிருக்காங்க. ஸோ அதன் மூலியமா தான் காரு கதவை திறக்க முடியுமா. ஏற்கனவே சொன்னது போல இந்த அவதார் கார் ஒரு வாழும் உயிரினமா ஒரு ஃபீலை கொடுக்கணுன்றதுக்காக எக்கச்சக்கமான விஷயங்களை டிசைன் பண்ணிருக்காங்க. முக்கியமா இந்த காருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஆர்கானிக் பிளாப். இந்த காருக்கு பின்புறத்துல 33 பயானிக் ஆர்கானிக் பிளாப்ஸ் வந்து பொறுத்திருக்காங்க. இந்த காருடைய வேகத்தை பொறுத்து கார்ல இருக்கக்கூடிய லைட்டிங்குமே அங்கங்க டிசைன் ஆகும். குறிப்பா இந்த ஆர்கானிக் பிளாப் பாத்தீங்கன்னா நம்ம எந்த பக்கம் திரும்புறோமோ, எந்த வேகத்துல திரும்புறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிளாப்ஸுமே பெண்ட் ஆகுமா. அதாவது ஒரு வாழும் உயிரினம் எப்படி மூச்சிடுமோ அதை ரெப்ளிகேட் பண்ணக்கூடிய வகையில தான் இந்த அவதார் கார் பின்னாடி இந்த பயானிக் பிளாப்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. வெறும் டிசைனா மட்டும் இல்லாம எல்லா டைமென்ஷன்லயும் இது மூவ் ஆகி ஏரோடைனாமிக்ஸை இது எனேபிள் பண்ணுது. பிரேக் அப்ளை பண்ணும்போது ரெட் கலராகவும், கார் ஓடும்போது கிரீன் கலராகவும் அப்பப்போ கலர் மாறிக்கிட்டே இருக்குமா. காருக்கு சைட்ல இருக்கக்கூடிய ஸ்டைப் லைட்ஸ் நம்ம காருடைய ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டைப் லைட்டுமே வேகத்தை அதிகரிக்குமா. இப்ப வேகமா போனீங்கன்னா ஸ்டைப் லைட் சர்ன்னு ஃபாஸ்டா போகும், ஸ்லோவா போனீங்கன்னா நார்மலா போகும். சோ இப்போ அடுத்த கட்டமா மெர்சிடிஸ் பென்ஸ் அவதார் வெர்ஷனுடைய இந்த காருடைய டயர் தான். இந்த வீல்ஸை பத்தி பார்க்கும்போது காருடைய வீலே பட்டாம்பூச்சி மாதிரி அழகா இருக்குல்ல. ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய இந்த வீல் நாலா பக்கமும் மூவ் பண்ணக்கூடிய வகையில டிசைன் பண்ணிருக்காங்க. இது ஒரு ஸ்பெரிக்கல் டிசைன் வீல்ன்றனால இண்டிவிஜுவலா ஒரு வீலுமே மோட்டாரை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களா. அந்த டயர்ல பாத்தீங்கன்னா ஸ்பார்க்லிங் லைட் வந்து செம்மையா கண்ணை கவரக்கூடிய வகையில இருக்கு. குறிப்பா இந்த கார்ல நீங்க சார்ஜ் போடும்போது இந்த லைட் வந்து உட்புறமாகவும், சார்ஜ் போடாத டைம்ல வெளிப்புறமாகவும் இந்த லைட் வந்து இண்டிகேட் பண்ணுமா. இண்டிவிஜுவலா ஒவ்வொரு வீலுமே இந்த கார்ல மூவ் பண்ண முடியும். அதன் மூலமா இந்த கார் 30 டிகிரி வரைக்கும் சைட் வேஸ்ல கூட நகர முடியும். அதாவது கார் வந்துகிட்டே இருக்கு, லெஃப்ட் சைடுல பார்க்கிங் இருக்குன்னா யூ டர்ன் போட்டு திருப்பி பார்க் பண்ணணும்னு அவசியம் இல்ல, அப்படியே சைட்லயே பெண்ட் பண்ணி எடுத்துட்டு போய் காரை பார்க் பண்ணிடலாம். அதாவது கிராலிங் எஃபெக்ட் அப்படின்னு அழைக்கப்படுற ஃபீச்சர்ஸ் இந்த கார் டயர்ல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த கார் வீல்ல இருக்கக்கூடிய ஃபோக்ஸ் எல்லாமே டிஜிட்டல் லைட்ல இலுமினேட் ஆயிருக்கு. இந்த கார் வீலே பாத்தீங்கன்னா இண்டிகேட்டராவும் யூஸ் ஆகுது. அதாவது லெஃப்ட் ரைட் போகணும்னா காருக்கு இண்டிகேட்டர் போகணும்னு அவசியம் கிடையாது, டயரே காட்டுமா. மெர்சிடிஸ் அவதார் காரை பொறுத்த வரைக்கும் உட்புறமும் சரி வெளிப்புறமும் சரி ரெண்டுமே ஒரே மாதிரி அழகா பிரசன்டபிளா இந்த காரை டிசைன் பண்ணிருக்காங்க. காருக்குள்ள ஏறி உட்கார்ந்த உடனே காருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டேஷ்போர்ட்ல எதுவுமே கிடையாது. சென்டர்ல ஒரு பாம் கன்சோல் மட்டும் வச்சிருப்பாங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ், ரைட் ஹேண்ட் டிரைவ் எல்லாம் கிடையாது. காருக்கு நடுவுல ஒரு பாம் கன்சோல் இருக்கும். அதுல உங்களுடைய கையை எடுத்து வச்ச உடனே காரு ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகும். ஃபுல் அண்ட் ஃபுல் கான்செப்ட் காரா உருவாக்கப்பட்ட இந்த மெர்சிடிஸ் அவதார் கார் ஒரு எலக்ட்ரிக் காரா இருக்கும்போது ரெனியூவபிள் எனர்ஜியா இந்த காரை பாக்குறாங்க. காருக்குள்ள ஏறி உட்கார்ந்த உடனே காருடைய முன்புறத்துல பாத்தீங்கன்னா ஒரு ட்ரீ ஷேப்ல ஒரு மிகப்பெரிய எல்இடி ஸ்கிரீன் ஒன்னு வச்சிருப்பாங்க. ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய இந்த எல்இடி டிஸ்பிளேல காருடைய 360 டிகிரி வியூவும் பார்க்க முடியும். நம்ம காரை சுத்தி என்னென்ன நடக்குதுன்றத இந்த எல்இடி டிஸ்பிளேல நம்மளால பார்க்க முடியும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பாம் கன்சோல் மூலமா ஹார்ட் ரேட்டுமே இந்த காரு மெஷர் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. காரை லெஃப்ட் ரைட் திருப்பணும்னா நம்மளுடைய பாம் கன்சோல் வச்சே இந்த காரை ஆக்டிவேட் பண்ண முடியும். நம்மளுடைய ஹேண்ட் கண்ட்ரோலுக்கு ஏற்ற மாதிரி காரு மூவ் ஆகும். ஒரு உயிர் உள்ள ஆப்ஜெக்டை இயக்கும் போது என்ன ஒரு ஃபீல் கொடுக்குமோ அதே ஃபீலை தான் இந்த காரை இயக்கும் போது நம்மளுக்கு கிடைக்கும்னு மெர்சிடிஸ் பென்ஸ் அவதார் வெர்ஷன் நம்மளுக்கு உணர்த்துது.